friends, நீங்க நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க யூடியூப் சேனலுக்கு எப்படி ஸ்பான்சர்ஷிப் வாங்குறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நீங்க யூஸ்ஃபுல்லா இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்ல அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க யூசர் கம்ப்யூட்டர் சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்பான்சர்ஷிப்னா என்னன்னு தெரியாதவங்களுக்காண்டி ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னா சேனல்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்ஸ் போடுவாங்க. ஏதாவது வெப்சைட் வச்சிருப்பாங்க அதை பத்தின ஆட்ஸ் போடுவாங்க. இது வந்து யூடியூப்ல பண்றாங்க. பட் அது வந்து 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும். இது வந்து 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்ல. இது வந்து நீங்க தனியா ஆட் பண்ற மாதிரி தான். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா உங்க வீடியோ பிளே ஆகிறதுக்கு முன்னாடி 10 செகண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஆட் ஓடும். அப்படி இல்லாட்டி வீடியோக்குள்ள போறதுக்கு ஒரு சின்ன சவுட் அவுட் அப்படின்னு சொல்லி ஓடும். இதே மாதிரி 7 ஸ்டெப் இருக்கு. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதுல இதுக்கு வந்து ஒரு வெப்சைட் தேவைப்படும். ஃபர்ஸ்ட் அது எப்படிலாம் இருக்கு அது என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கறத நான் இப்ப காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா வைஃபை இல்ல மோடம் இல்ல ஹாட்ஸ்பாட் எது வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ என்னோட மொபைல் ஹாட்ஸ்பாட் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். கனெக்ட் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா குரோம் போய்க்கோங்க. கூகுள் குரோம் போய்க்கோங்க. போயிட்டு பாத்தீங்கன்னா இங்க சர்ச் பார்ல பாத்தீங்கன்னா பிக் மை ஆட் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. அப்படின்னு சர்ச் பண்ணி என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணா ஃபர்ஸ்ட் இது வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். இதோட லிங்க் வேணா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். வேணா அங்கே கிளிக் பண்ணி கூட நீங்க ஓபன் பண்ணிக்கலாம். ஓபன் பண்ணோன்னு பாத்தீங்கன்னா இங்க ஜாயின் வித் அஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டர் தான் பண்ணணும் அப்படின்னு இல்ல, நீங்க செல்போன்ல கூட பண்ணலாம். கம்ப்யூட்டர்ல பண்ணா கொஞ்சம் ஈஸியா இருக்கும், அவ்வளவுதான். இதுல பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். வெல்கம் அப்படின்னு சொல்லி போர்ட்லாம் போட்டுருக்கோம். ஏற்கனவே நீங்க கிரியேட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இப்படியே பண்ணிடலாம். இல்ல ஹேவ் அக்கௌண்ட் அப்படின்னு இவங்களே கொடுத்துருக்காங்க. இல்ல சைன் அப் உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லாட்டி இங்க சைன் அப் பண்ண சொல்லிருக்காங்க. சோ இங்க கிளிக் பண்ணிக்கலாம். இதுல பிசினஸ் நேம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். பிசினஸ் நேம்ல பாத்தீங்கன்னா உங்க நேம் கொடுத்துக்கோங்க. வந்து என்னோட சேனல் நேம் வந்து நான் இங்க கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டேன். இது என்னோட விளாக் சேனல். நெக்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. நீங்க கரெக்டா கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க வாட்ஸ்அப் நம்பர் வந்து தெளிவா இதுல வந்து போட்டுக்கோங்க. அப்படின்னா கரெக்டா அவங்க வாட்ஸ்அப்லயும் நிறைய மெசேஜ் பண்ணுவாங்க. கரெக்டா கொடுத்துட்டு இங்க பிராண்டா இல்ல கிரியேட்டரா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நீங்க ஆப் இல்ல ஏதாவது வெப்சைட் வச்சிருக்கீங்கன்னா நீங்க பிராண்ட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இல்ல நீங்க யூடியூப் வச்சிருக்கீங்கன்னா கிரியேட்டர் அப்படின்னு கொடுத்துக்கலாம். சோ நான் இங்க கிரியேட்டர் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா அந்த டர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு நீங்க அக்ரி பண்ற மாதிரி இருக்கும். நீங்க டர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படிக்கணும்னா இங்க கிளிக் பண்ணிக்கலாம். சோ இந்த லிங்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அங்க கிளிக் பண்ணி படிச்சுக்கலாம். நான் வந்து இப்ப டிக் கொடுத்துட்டு சைன் அப் பண்ணிக்கிறேன். பண்ணோன்னு பாத்தீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஓடிபி வரும். இந்த ஓடிபி பாத்தீங்கன்னா 3 நிமிஷத்துக்கு தான் இருக்கும். 3 நிமிஷத்துக்கு மேல இந்த ஓடிபி வந்து ஒர்க் ஆகாது. வேற ஓடிபி தான் அனுப்புவாங்க. 3 நிமிஷத்துக்குள்ள கரெக்டா அந்த ஓடிபி வந்து டைப் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு வெரிஃபை அப்படிங்கறது கொடுத்துக்கோங்க. கொடுத்தோன்னே கொஞ்சம் லோட் ஆகும். லோட் ஆக விடுங்க. கொடுத்தோன்னே பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். சைனிங் அப்புறம் சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிளிக் ஹியர் டு ஆட் யுவர் யூடியூப் சேனல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணா உங்க கூகுளோட சைன் இன் பண்ண சொல்லு. கரெக்டா சைன் இன் பண்ணிக்கோங்க. எந்த சேனல் அப்படின்னு பாத்துட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். சோ ஆக்சஸ் கேக்கும். சோ இந்த இடத்துல வந்து டிக் மார்க் கொடுத்துட்டு கண்டினியூ அப்படிங்கறத வந்து கொடுத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் நான் முடிச்சாச்சு. ஆட் பண்ணியாச்சு. இப்படி பாத்தீங்கன்னா இங்க கிராஃபிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் இருக்கும். அண்ட் எப்ப ஜாயின் பண்ணிருக்கோம் அப்படிங்கறதா இருக்கும். கான்ஃபிகர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண கிரியேட் ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இதான் அந்த லிங்க். நீங்க யாருக்காவது லிங்க் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுல கொடுத்துக்கலாம். செலக்ட் கேட்டகரி அப்படின்னு கேட்கும். வந்து கரெக்டா செலக்ட் பண்ணிக்கோங்க. கேட்டகரி உங்களோட சேனல் வந்து என்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சோ நான் வீடியோ பிளாகிங் அதை கொடுத்துக்கிறேன். லாங்குவேஜ் என்ன லாங்குவேஜ் அப்படின்னு கேட்கும். நீங்க கரெக்டா உங்க லாங்குவேஜ் கொடுத்துக்கோங்க. நான் வந்து தமிழ் லாங்குவேஜ் நம்ம தமிழ் லாங்குவேஜ் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா இங்க கிரியேட் ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்தோன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு வந்து அக்கௌண்ட் கிரியேட் ஆயிடுச்சு. அதாவது பிக் மை ஆட்ல வந்து அக்கௌண்ட் கிரியேட் ஆயிடுச்சு. கிரியேட் ஆனாலும் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இங்க செலக்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேஷ்போர்டு இப்படிதான் இருக்கும். அதாவது நீங்க எப்படி யூடியூப்ல வந்து பாக்கீங்களா அதே மாதிரி தான் டேஷ்போர்டு இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஷெட்யூல்டு போஸ்ட் லிங்க்ஸ் சேனல்ஸ் அப்படின்னு நிறைய இருக்கும். நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். சேனல்ஸ்னா இதான். எப்படி நம்ம இதுல வந்து ஸ்பான்சர்ஷிப் வாங்கணும் இல்ல ஆட் வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரியேட் ஸ்லாட் அப்படின்னு இங்க ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அங்க கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பாத்தீங்கன்னா டைட்டில் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. இந்த டைட்டில்ல நீங்க வந்து அடுத்த ஆள என்ன வீடியோ பண்ண போறீங்களோ அதை வந்து கரெக்டா இதுல கொடுத்துக்கோங்க. நான் வந்து இங்க என்ன பண்ண போறேன் அப்படின்னா நம்ம விளாக் சேனல்ல வாட் இன்சைட் மேங்கோ சீட் அப்படிங்கிற கண்டென்ட் தான். சோ அது வந்து நீங்க என்ன கண்டென்ட் பண்ண போறீங்களோ அது கொடுத்துக்கலாம். நீங்க டைட்டில் அடிக்கிற மாதிரிலாம் நீங்க அடிக்கணும்னு தேவையில்லை. நீங்க கீவேர்ட் கொடுத்த மாதிரி இதுல கொடுத்துக்கோங்க. ஒரு மாசத்துல எவ்வளவு வியூஸ் போகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க கரெக்டா உங்க ஒரு மாசத்துல எவ்வளவு வியூஸ் போகுமோ அதை கரெக்டா டைப் பண்ணி அவங்க வந்து ஆட் எத்தனாம் தேதிக்குள்ள கொடுக்கணும் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இங்க செலக்ட் பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா 6ஆம் தேதின்னு காட்டுது. நம்ம ஒரு வாரம் டைம் கொடுப்போம். அதாவது 13 நாள் கூட 13 நாளுக்குள்ள அவங்க வந்து ஆட வந்து சப்மிட் பண்ணிடுவாங்க. நம்ம என்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இப்ப 16 கொடுத்துக்கிறேன். இதெல்லாம் கரெக்டா கொடுத்துருவோம். கொடுத்தோன்னே ஆட் டைப் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 டைப்பான வந்து ஆட் இருக்கு.
இப்படிதான் அவங்க வந்து ஆட் கொடுப்பாங்க. இன்ட்ரோ ஷவுட் அவுட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையுமே நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் என்னன்னு சொல்றேன் கேளுங்க. நான் வந்து எல்லாமே இப்ப செலக்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ ஷவுட் அவுட் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷவுட் அவுட் அப்படின்னு நிறையவே சொல்லுவாங்க. அதான் அது வந்து ஒரு 30 செகண்ட்ஸ்க்குள்ள போகும். அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு மணி வேணும் அப்படிங்கறது நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்ப பாத்தீங்கன்னா 100 அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைனர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ரிவ்யூ யூனிட் கொடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஹெட்போன் கொடுக்காங்கன்னா அந்த ஹெட்போன்ல இருக்க எல்லா ஃபியூச்சர்ஸும் பாத்தீங்கன்னா நீங்க அந்த வீடியோல சொல்லணும் எவ்வளவு ரூபா வேணும் அப்படிங்கறது வந்து நீங்க கொடுத்துக்கலாம். ஒரு வீடியோ ஃபுல்லா இது. அடுத்து பாத்தீங்கன்னா பேக் டிராப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இப்ப வந்து வீடியோ பேசிட்டு இருக்கோம், நம்மளுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஆட் ஓடுற மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் தான் இது. வந்து என்டையர் வீடியோவும் இருக்கும், சம்டைம்ஸ் இடையில கட் பண்ணி இருக்கும். அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு மணி வேணுமோ அதை நீங்க கொடுத்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா லோகோ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கங்க லோகோ, இப்ப நீங்க உங்க லோகோ வச்சிருப்பீங்க, உங்க லோகோவும் வச்சுக்கலாம். அதுக்கு பதிலா அவங்களோட லோகோ நீங்க வச்சீங்கன்னா அதுக்கு ஒரு தனியா அமௌண்ட் 100 அப்படின்னு கொடுத்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா எல் பேனர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். எல் ஷேப் ஆட் தான் எல் பேனர் அப்படின்னு சொல்றாங்க. எல் ஷேப்ல பாத்தீங்கன்னா அவங்களோட ஆட் ஓடும். அதுக்கு பேர் தான் எல் பேனர். சோ அதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ நீங்க அதை கொடுத்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இன்ட்ரோ வீடியோ அப்படிங்கிறது, இப்போ வந்து நம்மளுக்கு டிவில எப்படி வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஆட் ஓடுது, அதே மாதிரி நம்ம வீடியோ ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு ஆட் ஓடணுமா அப்படின்னு கேட்கும். அதுக்கு வந்து நீங்க எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ அவ்வளவு கொடுத்துக்கலாம். வேரபிள் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ முன்னாடி வச்சுட்டு நம்ம பேசணும். அப்படி இல்லாட்டி நம்மளுடைய டிஷர்ட்டா இருக்கலாம், நம்ம வச்சிருக்க அதாவது குக் கோமல்ல கூட இப்போ பாத்தீங்கன்னா சமைக்கும் போது போட்டுப்பாங்க, அதெல்லாம் வந்து ஸ்பான்சர்ஷிப் தான். அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். ஸோ எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா இங்க எவ்வளவு அமௌண்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க நம்மளுடைய இதை பார்க்கணும். அதாவது நம்ம இப்ப டேட் கொடுத்தோம்ல அதுக்குள்ள அவங்க வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணாதான் உண்டு. நீங்க மேக்ஸிமம் எல்லாமே கொடுத்துக்கோங்க. எல்லாமே கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து எதாவது ஒன்னாவது வரும். இது மேல பப்ளிஷ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பப்ளிஷ் பண்ணணும் இப்படிதான் இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்படிதான் எல்லாமே வரும். இதை வந்து எப்ப ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது வந்துடும். அண்ட் இன்னும் எத்தனை நாள்ல வருது அப்படிங்கிறது இங்க வந்துடும். நீங்க இதுல இருந்து பேக் வந்துடலாம். பாத்தீங்கன்னா இங்க ஷெட்யூல் போஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்க ஓடிட்டு இருக்கும் டைமிங்லாம். டைமிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ப்ரொபோசல் 1 ப்ரொபோசல் 2 அப்படின்லாம் வரும். அப்பனா உங்களுக்கு அத்தனை ஸ்பான்சர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதான், இது நம்ம ஈஸியாவே முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்க டேட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆட் அவங்க கொடுத்துருவாங்க. பட் நீங்க கொடுத்துட்ட வியூஸ் போகணும். அது போகல அப்படின்னா உங்களுக்கு வந்து மணி தரமாட்டாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்க. அவங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்க, ஏன் பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்து வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் காய்ஸ்.